நிறையா நேரங்களில் வந்து நீங்கள் காலைல எந்திரிக்கும் போது உங்களுக்கு ஜா பெயின் இருக்கலாம், இல்லை உங்களோட டூத் ஹைட் முன்ன மாதிரி இல்லாமல் குறைஞ்சிட்டே வர மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு ஒரு எந்த ஹேபிட்ஸோ இல்லை பூச்சி பல்லோ இல்லாமல் இருக்கும்போது கூட உங்களுக்கு பல் கூச்சம் ஏற்படலாம். இதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரக்சிசம்ங்கிற ஒரு கண்டிஷன்னால தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. பிரக்சிசம்ங்கிறது வந்து சிம்பிள் டேர்மில் வந்து டீத் கிரைண்டிங்னு சொல்லுவாங்க, ஆர் நைட் கிரைண்டிங்னு சொல்லலாம். இது நிறையா நேரங்களில் பார்த்தா உங்களோட கூட இருக்கிறவங்க வந்து நீங்கள் நைட் கிரைண்டிங் பண்ணுறீங்க அந்த சவுண்டை கேட்டுட்டு உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் இதை பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் ஸ்ட்ரெஸ். அடுத்து உங்கள் பல்லு முன்னையும் பின்னையும் இருக்கும்போது இந்த டீத் கிரைண்டிங் ஏற்படலாம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பல்லோட அச்சியை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்க மெட்டீரியலில் உங்களுக்கு ஒரு நைட் கார்டு வந்து ரெடி பண்ணி தருவோம். இந்த நைட் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் மேல் பல்லும் கீழ் பல்லும் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து டச் ஆகாமல் இருக்கும். இதனால் உங்கள் ஃபர்தராக உங்கள் டீத்துக்கு ஏற்படுற டேமேஜ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம்.